ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிஷோர் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கவனிச்சிருக்கலாம், நான் வீடியோக்கெல்லாம் இப்போ அப்லோட் பண்ண போகிறது கிடையாது. வாரத்துக்கு ஒரு தடவை நிச்சயமாக வந்துடும். ஏன் இந்த வாட்டி வரலன்னு பார்த்தீங்கன்னா, கேம் எனக்கு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. நானும் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அதனால் நான் இப்போ ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்கிறேன். வாரத்துக்கு 2 வீடியோ வரும். ஆனால் அது ஃப்ரீ ஃபயரை பற்றி கிடையாது. ஒன்று மைன்கிராஃப்ட் பற்றி வீடியோஸ் வரும்போது இன்றைக்கிலேருந்து தான் ஃபஸ்ட் ஒன் ஸ்டார்ட் ஆக போகுது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ரேண்டமான கேம்ஸ். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாங் அஸ் அப்லோட் பண்ண போதும். இப்போ இந்த வாரத்தில் வந்து லக்கில் வந்து ஃப்ரீ ஃபயர் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நான் நிச்சயமாக வீடியோ போடுறேன். இது வந்து ஓப்பன் ஆகவே மாட்டேங்குது. கூடிய சீக்கிரத்தில் வந்து நான் எப்படி வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணுறேன்னு ஒரு வீடியோ வருது. அதை வந்து பார்க்கணுன்னு நிச்சயமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனைனால தான் என்னால் நிறைய நாளுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து வாரத்துக்கு 2 வீடியோஸ் வரும். ஒன்று மைன்கிராஃப்ட், இன்னொன்று வந்து வேறு ஏதாவது கேம்ஸ் வந்து ட்ரை பண்ணுறேன். நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு வந்து யூடியூப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பற்றி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. நானே பார்த்தேன், எனக்கு ஷாக்கில் தான் இருந்தது. ஏன்னா என்கிட்ட இன்னும் ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து மொழி தெரியாமல் இருக்கலாம். அது பரவாயில்ல, விடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.